அதான் கிரவுண்ட்ல விட்டுலாமான்னு கேட்குறேன். நான் கிரவுண்ட்ல இருக்கான்னு மட்டும் பார்க்க சொல்றேன். நீ சொல்லிட்ட சார், நான் இந்த புரிஞ்சிச்சேன். நம்ம சேஃப்டின்னு சொல்கிறேன், அந்த வண்டி ஃபுல்லாக மூவ் பண்ண சொல்கிறேன். நான் என்ன பண்ண முடியும் சார், நீ சொல்லுங்க. நான் வீட்டில் இங்கே டியூட்டி பார்க்க நானும் டென்ஷன் ஆயிடுச்சு. நீ இங்கே ஒர்க் பண்ண நீயும் டென்ஷன் ஆயிடுச்சு. புரியுதா? நீ என்ன சொல்ற நான் புரிஞ்சிச்சேன். மறுபடியும் சொல்லிட்டு சொல்கிறேன், இந்த ரைட் சைடு இதுக்கே பார்க் பண்ணல, இதுக்கு இங்கே பார்க் பண்ணுறேன் ரோட்ல எவ்வளவு இருக்கானா ஸ்ரீநாத் சார் பேசினாரு, இன்சார்ஜ் பேசினாரு. அந்த பக்கம் ரோட் இருக்கா, மெயின் ரோட் இருக்கு. ஆமாம், கேட்ல ரோட் இருக்கு, அந்த ரோட்ல சார் எல்லாம் சொல்லிட்டாங்க சார். இது பேசி வச்சுட்டு சரிவா அவர் நம்ம சரி, இப்போ இந்த வண்டிலாம் எடுத்து சொல்லுங்க. அந்த இடத்துல இப்போ லீஸ்ட்டு சொல்லிட்டு அந்த மேட்ச் இல்லைக்கா எடுத்து சொல்லுங்க. அப்போ வண்டி சார் போகிற அந்த பேசுகிறேன் சார். நம்ம காலையிலே அலோவ் பண்ண சொல்லி அலோவ் பண்ணுவோம். கால் எடுக்கலாம். நம்ம வந்து வேலை நான் பார்க்குறேன் உண்டா. আমি লাগিব পাৰি আমি মানে কি কলো এলাবিলে বুলি অকল নাই কাশী নাটক মাতিব লাগিব। তামিল এটা লাগিবই, তামিল এটা লাগিবই ইয়াত। এইটো এটা আকৌ গাড়ী যোৱা দেখিছে।